मैम। पापा, गुड इवनिंग। गुड इवनिंग मैम। वेलकम। शैल वी रिकॉल द टॉपिक? यस मैम। यस। डेफिनेशन फॉर सेट, डिफाइन सेट, व्हाट इज मीन बाय सेट? अ सेट इज एन वेल डिफाइंड कलेक्शन। वेरी गुड। यस, सेट इज अ वेल डिफाइंड कलेक्शन। वेल डिफाइंड कलेक्शन इज कॉल्ड सेट। अदरवाइज, अदरवाइज, इन अदर वर्ड्स हाउ कैन यू डिफाइन? ए सेट इज ए कलेक्शन ऑफ वेल डिफाइंड ऑब्जेक्ट। वेल डिफाइंड कलेक्शन इज मोर देन इनफ। புரியுதாடா? எப்படி வேணாலும் சொல்ல, வெல் டிஃபைன்ட் கலெக்ஷன் இஸ் கால்ட் செட், அதர்வைஸ் இட் இஸ் அ கலெக்ஷன் ஆஃப் வெல் டிஃபைன்ட் ஆப்ஜெக்ட்ஸ். வெரி குட் அல்பிதா. நெக்ஸ்ட், எம்டி செட். A set having no elements is called empty set. Very good, very good. What is the other name for empty set? Null set. Null set. Another Null one. set. Another one. Another one. Anybody? Void set. Void set. Very good. Empty set, null set, void set. Void set. Understand? Singleton set. Define singleton set. What is meant by singleton set? A set having only one number of element is called element. அங்க number of தேவை இல்ல, because only one. A set having only one element is called singleton set. Very good Raghana. Finite set. A set having finite number of anybody of element is called. Emma Priya already you answered. Emma Priya solita. Where are you? சொல்லுங்க மா. மேம் தேவதர்ஷினி. தேவதர்ஷினி ஆன்சர் பண்ணியாச்சு. நீங்க மத்தவங்க ரெண்டு பேர் சொல்லுங்க, ஃபைனட்டுக்கு சொல்லுங்க. அதுலயே நான் தான் சொன்னேன்ல, the clue is in the name itself. அந்த நேம்லயே க்ளூ இருக்குது, ஃபைனட் அப்படின்ட்டோம். அப்ப சொல்லுங்கடா கண்ணா, சொல்லுடா கண்ணா, யாராவது ஒருத்தர். மேம் a set having finite number of element is called finite set. Very good. A set having finite number of elements is called finite set. Very good. In other words, how can you say finite number of elements can be replaced with finite number? க்கு பதிலா வேற என்ன போடலாம்? Countable. Very good, very good. இப்ப அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம். அழகா countable வச்சு definition சொல்லுங்க. You tell me the definition with help of the word. சொல்லுமா, சொல்லுங்க, நீயே சொல்லுமா. இல்லடி கண்ணு, கவுண்டபிள் நம்பர், கவுண்டபிள வச்சு டெபினிஷன் சொல்லுங்க. என்ன ஃபைனட் நம்பர் ஆஃப் சொன்னீங்கல்ல, அதுக்கு பதிலா கவுண்டபிள்ன்ற வேர்டை போட்டு சொல்லுங்க. என்ன கவுண்டபிள் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ் இஸ் கால்ட் ஃபைனட் செட். இன்ஃபைனட் செட் சொல்லுங்க. இன்ஃபைனட் செட். எஸ் செட் ஹேவிங் infinite number of element is called infinite set. Very good Ragana. புரியுதுங்களா? Which is not finite னு உங்க புக்ல கொடுத்திருக்குது. இப்ப infinite number of elements க்கு பதிலா வேற எப்படி சொல்லலாம்? Uncountable. Very good. Uncountable. சொல்லுங்க Ragana. Tell me the definition with the help of the word uncountable. A set having uncountable number of element is called infinite set. Very good. Very good. Equal sets. Equal set. Two sets having same number of element is called equivalent set. Very good Ragana. Two sets having same number of element or elements are. Elements. Elements. Understand? Elements nu solla. Puriyudhungla? Elements. Plural. Puriyudhungla? Two sets having same number of elements is called equivalent sets. That means same number means what? Cardinal number. Cardinal number. Number of elements are same. Suppose if you consider set A and B, if the set A has four elements,
then set B also it has four elements. A set la four elements irunda B set la four elements irukum. Seriya da kana? Adutha next one. Ipa adukku munnadi nama konjam idha recall pannidalam. Yerkanave nama sonnom indha thinking corner irundalum marubadi oru thadava sollidalam. ஈக்குவல் செட்ஸ் சொன்னோம் இல்லையா ராகனா, ஈக்குவலன்ட் செட்ஸ் சொன்னோம். இங்க பாருங்க இந்த திங்கிங் கார்னர், இப்ப இந்த திங்கிங் கார்னரும் நம்ம வந்து ஆக்சுவலா சொல்லணும். நான் ஏற்கனவே இதை நடத்திட்டேன், இருந்தாலும் அவ பாப்பு டவுட் கேட்டா, அதனால அத மறுபடியும் சொல்றேன், நல்லா கவனிங்க. இந்த இடத்துல வந்து பி பின்னு கொடுத்துருக்கு தானே, ரெண்டு பி கொடுத்துருக்காங்களா? ஆக்சுவலா நம்ம என்னன்னு பார்த்தோம், எலிமெண்ட்ஸ் ஆஃப் த செட் ஆர் லிஸ்டட் ஒன்லி அதனால இப்ப இந்த திங்கிங் கார்னருக்கு வரலாம். கொஞ்சம் யோசிச்சு சொல்லணும், ஒன்னு அவசரப்பட வேணாம், கரெக்டா சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும் உங்க ஒப்பீனியன் என்னன்றது சொல்லுங்க. Let A equal to the set of all X such that X is a color in national flag of India. நான் சொன்ன ஏ கலர்னு வரணும். இங்க என்ன பண்ணணும் ஆக்சுவலா, இதுக்குள்ள ஒவ்வொரு கலரா போடணும் இல்லையா, நேஷனல் பிளாக் ஆஃப் இந்தியா. அடுத்தது பாருங்க, பி ஈக்குவல் டு ரெட் ப்ளூ கிரீன். Are these two sets equivalent? Equivalent sets க்கு என்ன சொன்னீங்க நீங்க? Equivalent sets க்கு என்ன சொன்னீங்க? Two set. Two set. Sorry. நான் இங்க underline பண்றேன் பாருங்க, அத சொல்லுங்க. என்ன சொன்னீங்க? Two set. Two set having same number. நான் அவ்வளோ பெருசுகளா போக வேண்டாம். இங்க நான் round பண்ணும்போது அத சொல்லுங்கன்னு சொல்றேன், மறுபடியும் அத சொல்றேன். Listen to me carefully. என்னது? Number of elements in a finite set. Cardinal number na enadi kanna sollunga en koodave. Number of elements in a finite set. Ipo idla number of elements ethana? How many elements are there in set B? Akkun sollunga. 3. Idla ethana elements irukudhu yaar solringa nu paakalam. No element. Enama? என்னென்ன கலர் இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க நேஷனல் பிளாக்ல. Red, blue, green.
பாப்பு இதுல இருக்கிறத கேட்கலடா கண்ணா. நானு ரெட் ப்ளூ கிரீன் இதுல இருக்கு, நான் கேட்கறது நேஷனல் பிளாக் சொல்லுங்க. இருக்க நீங்க எழுதிக்கிறடா பாப்பு பாப்பு இங்க எழுதிரு. ஏ ஈக்குவல் டு சாஃப்ரான் ஒயிட் கிரீன் கிரீன் வெரி குட். அவ்வளவுதானடா கண்ணா, அவ்வளவுதான் இருக்கா? இப்ப நம்ம தமிழ்ல சொல்லும் போது சொல்லுவோம் இல்லையா, ட்ரை கலர் பிளாக் தான், மூவண்ண கொடின்னு சொல்லுவோம். ஆக்சுவலா அப்படி சொல்லும் போது மூவண்ண கொடின்னு கொடுத்திருந்தாங்க, ட்ரை கலர் பிளாக்னு கொடுத்திருந்தாங்கன்னா நீ சொல்றது ரைட்டிங்க. ஆனா அவங்க கேக்குறது எக்ஸ் இஸ் எ கலர் இன் நேஷனல் பிளாக் ஆஃப் இந்தியா. பிளாக்ல மூணு கலர் தான் இருக்குதா, நடுவுல ஒரு வீல் இல்ல, அசோக சக்கரம் இருக்கா இல்லையா? அசோக சக்கரா என்ன கலர்? என்ன கலர்? ப்ளூ கலர் இல்லையா? ப்ளூ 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 சாஃப்ரான் ஒயிட் கிரீன் ப்ளூ. சோ என் ஆஃப் ஏ இஸ் ஹவு மெனி எலிமெண்ட்ஸ் ஆர் ஹியர் இன் ஏ? வாட் இஸ் த கார்டினல் நம்பர் ஆஃப் ஏ? மேம் 4 4 4. வாட் இஸ் த கார்டினல் நம்பர் ஆஃப் பி? 3 3 this 3 is 4 this is 3. Then are these two sets are equivalent? Are these two sets are equivalent? No ma'am. Very no, good Ragana, very good Ragana. No, why? Cardinal number is different. We studied it is same number of elements. இது என்னன்னு சொன்னா same number of elements னு சொன்னோம். இங்க 3 இருந்தா இங்கேயும் தான் 3 இருக்கணும், இங்க 4 இருந்தா இங்கேயும் 4 இருக்கணும். அப்ப என்ன ஆகுது, இங்க கார்டினல் நம்பர் டிஃபர் ஆயிடுச்சு, அப்ப சேம் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ் இல்ல. அப்ப என்ன சொல்லணும், the two sets are, புரியுதுங்களா, these two sets are not equivalent, these two sets are not equivalent. ரைட்டா ரைட் இல்லையா? புரியுதாடா கண்ணா? புரியுதா புரியலையா? அதனால நிறைய குழந்தைங்க இதுல என்ன தப்பு பண்ணிடுறாங்கன்னா, ட்ரை கலர் பிளாக் நம்ம படிச்சிருக்கிறோம், மூவ் வண்ண கொடி அப்படின்னு படிக்கிறோம். அதனால இந்த ப்ளூவை கன்சிடரே குழந்தைங்க பண்றது இல்ல. அவங்க கேட்டது எக்ஸ் சச் தட் எக்ஸ் இஸ் எ கலர் இன் நேஷனல் பிளாக் ஆஃப் இந்தியான்றாங்க. அப்ப நேஷனல் பிளாக்ல நமக்கு நடுவுல அந்த வீல் இருக்குது, சக்கரம் இருக்குது, அசோக சக்கரம் ப்ளூ கலர்ல இருக்கு. அப்ப அந்த கலரையும் நம்ம கன்சிடர் பண்ணணும், புரியுதுங்களா? கன்சிடர் பண்ணுனா என்னது, நாட் ஈக்குவலன்ட். இப்ப இத கன்சிடர் பண்ணாம சப்போஸ் இங்க வந்து அவங்க இந்த கலரை மட்டும் கொடுத்துருக்காங்க, இப்ப செட் பில்டர் ஃபார்ம்ல கொடுக்காம பெருசா அவங்க கொடுத்துறாங்க, சாஃப்ரான் ஒயிட் கிரீன் மட்டும் கொடுத்து கொடுத்தாங்கன்னா ஈக்குவலண்டா இல்லையா? சாஃப்ரான் இப்ப சப்போஸ் ப்ளூ இல்லாம இருந்துச்சு அப்படின்னா அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்ப இது இல்ல, இப்படி செட் பில்டர் ஃபார்ம்ல கொடுக்காம அவங்களே ஏ ஈக்குவல் டு சாஃப்ரான் ஒயிட் கிரீன் கொடுத்துட்டு பி ஈக்குவல் டு ரெட் ப்ளூ கிரீன் கொடுக்குறாங்க. அப்ப அது ஈக்குவலண்டா ஈக்குவலண்ட் இல்லையா? ஈக்குவல் மேம். எஸ் ஈக்குவல் மேம். போத் ஆர் ஈக்குவலண்ட், நாட் ஈக்குவல், ஈக்குவலண்ட். ஒன்லி சேம் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ், சேம் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ். ஈக்குவல் சொல்லல, இப்ப நான் சொல்லி தரேன் பாரு ஈக்குவல் என்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம், ரைட்டா? ஏன் இதை ஈக்குவலண்ட்னு சொல்றோம், ஈக்குவல்னா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஈக்குவல் செட்ஸ் நல்லா கவனிக்கணும், டூ செட்ஸ் ஆர் செட் டு பி ஈக்குவல். நீங்க நம்ம பாணியில போயிடலாம், என்னது டூ செட்ஸ் ஹேவிங் போய்க்கலாமா, ஈஸியா இருக்குமா? டூ செட்ஸ் ஹேவிங் என்னது, எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸ், எக்ஸாக்ட்லி டூ செட்ஸ் ஹேவிங் எக்ஸாக்ட்லி சேம் எலிமெண்ட்ஸ், எக்ஸாக்ட்லி சேம் எலிமெண்ட்ஸ் இஸ் கால்ட் ஈக்குவல் செட்ஸ். சேம் எலிமெண்ட்ஸா இருக்கும், இதுல என்ன எலிமெண்ட் இருக்குதோ அதே எலிமெண்ட் தான் இருக்கும், புரியுதுங்களா? ஆனா இதுல அப்படி கிடையாது, லாஸ்ட்ல நம்ம பார்த்தது அப்படி இல்ல. என்ன இருந்துச்சு இதுல, இதுல அந்த திங்கிங் கார்னர்ல என்ன இருந்துச்சு, இதுல என்ன ரெட் ப்ளூ கிரீன் இருந்துச்சு, இதுல என்ன வந்துச்சு, சாஃப்ரான் ஒயிட் கிரீன் ப்ளூ, புரியுதுங்களா? இப்ப இந்த ப்ளூவை எடுத்துட்டோம்னா சாஃப்ரான் ஒயிட் கிரீன், கிரீன் மட்டும் தான் இதுல காமனா இருக்குது, இது ரெண்டு வேற கலர், இது ரெண்டு வேற கலர். ஆனா கார்டினல் நம்பர், அதாவது
The elements are different, but number of elements are same. அப்படி இருந்தா அது ஈக்குவாலிட்டி. எக்ஸாக்ட்லி சேம் எலிமெண்ட்ஸ்னா நமக்கு என்ன வரும்? ஈக்குவல்னு சொல்லணும். புரியுதுங்களா? எக்ஸாக்ட்லி சேம் எலிமெண்ட்ஸ். என்னடி கண்ணு? எக்ஸாக்ட்லி சேம். எக்ஸாக்ட்லி சேம் எலிமெண்ட்ஸ். எக்ஸாக்ட்லி சேம் எலிமெண்ட்ஸ். டூ செட்ஸ் ஹேவிங் எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸ் இஸ் கால்ட் கம்ப்ளீட் ஈக்குவல் செட்ஸ். Two sets having exactly the same elements is called equal sets. அப்ப equal sets னா அதே element தான் இதுலயும் இருக்கும். But order of placing the elements of வந்து change ஆகலாம். புரியுதுங்களா? இப்ப பாருங்க, இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. Consider the set A equal to 1, 2, 3, 4. B equal to 4, 2, 3, 1. இப்ப இதுல இருக்கிற எலிமெண்ட்ஸ் தானே இதுலயும் இருக்கு? Yes, ma'am. கண்ணு பதில் சொல்லுங்க. ஏல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலிமெண்ட்டும் பியோட ஒவ்வொரு எலிமெண்ட். புரியுதுங்களா? ஏல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலிமெண்ட்டும் பியில ஒரு எலிமெண்டா இருக்கும். அதே மாதிரி எவ்ரி எலிமெண்ட் ஆஃப் பி இஸ் ஆல்சோ அன் எலிமெண்ட் ஆஃப் ஏ. பியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலிமெண்ட்டும் ஏவோட எலிமெண்டா இருக்கும். சோ சின்ஸ் ஏ அண்ட் பி கண்டெய்ன்ஸ் எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸ், ஏ அண்ட் பி ஆர் ஈக்குவல் செட்ஸ். புரியுதா கண்ணு? சொன்னோம். அப்ப இதுல நாலு எலிமெண்ட் இருந்தா அதுலயும் நாலு எலிமெண்ட் இருக்கும், இதுல மூணு எலிமெண்ட் இருந்தா அதுலயும் மூணு எலிமெண்ட் இருக்கும், ஆனா அதே எலிமெண்ட் தான் இருக்கும். அப்ப ஈக்குவல் செட்ஸ் நம்ம ஈக்குவலன்ட் செட்ஸ் சொல்லலாமா சொல்லக்கூடாதா? நல்லா திங்க் பண்ணி சொல்லுங்க. ஈக்குவலன்ட்க்கு என்ன சொன்னீங்க? ஈக்குவலன்ட் செட்ஸ்க்கு என்னடா கண்ணா சொன்னீங்க? அந்த கான்செப்ட் வார்த்தை மட்டும் சொல்லுங்க. என்னடா கண்ணா? சேம் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ். அவ்வளவுதான், சேம் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ். அதுல மூணு இருந்தா இதுலயும் மூணு இருக்கும், அதுல அஞ்சு இருந்தா இதுலயும் அஞ்சு இருக்கும், அதுல ஃபைவ் எலிமெண்ட்ஸ் இருந்தா இதுலயும் ஃபைவ் எலிமெண்ட்ஸ் இருக்கும். அப்ப ஈக்குவல் செட்ஸ்லயும் அதே மாதிரி நம்பர் ஈக்குவலா வருதா இல்லையா? வருது. வருது. அப்ப ஈக்குவல் செட்ஸ் ஈக்குவலன்ட் செட்ஸ்னு சொல்லலாமா சொல்லக்கூடாதா? சொல்லலாம். வெரி குட், வெரி குட். யாரு? திவ்யதர்ஷினியா? தேவதர்ஷினி. வெரி குட், வெரி குட் தேவதர்ஷினி. ஈக்குவல் செட்ஸ், ஆல் தி ஈக்குவல் செட்ஸ் ஆர் ஈக்குவலன்ட் செட்ஸ். ஏன்னா ஈக்குவல் செட்ஸ்ல என்ன சொல்லிட்டோம்? கண்டெய்ன்ஸ் எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸ். கண்டெய்ன்ஸ் கண்ணு கூடவே அதை உள்வாங்கணும். நீங்க நான் நடத்தும் போது கண்டெய்ன்ஸ் புக்ல என்ன கொடுத்துருக்கு? என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸ். எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸ். புரியுதுங்களா? டூ செட்ஸ் கண்டெய்ன் எக்ஸாக்ட்லி, அந்த வார்த்தை பாரு எப்படின்னு, எக்ஸாக்ட் புரியுதுங்களா? சொல்லு மால்பிதா, சொல்லு. ஈக்குவலன்ட் ஈக்குவல்னு சொல்லலாமா? வெரி குட், நோ. ஏன்? அது சேம் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ் தான், அந்த எக்ஸாக்ட்லி த சேம் இல்லங்க. புரியுதுங்களா? ஆனா ஈக்குவல்ல என்ன இருக்குது? அந்த நம்பர் இருக்குது, சேம் நம்பரும் இருக்குது, எக்ஸாக்ட்லி த சேம் இருக்குது. அப்ப ரெண்டு ப்ராப்பர்ட்டி அதுல வருது ஈக்குவல்ல. ஈக்குவல்ல என்ன வருது? ரெண்டு வருது. சேம் நம்பரும் இருக்குது, எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸும் இருக்குது. ஆனா ஈக்குவலன்ட்ல எது மட்டும் தான் இருக்கும்? சேம் நம்பர். வெரி குட்,
சேம் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ் மட்டும் தான் இருக்கும். இப்ப புரியுதா, ஈக்குவலுக்கு ஈக்குவலண்ட்டுக்கு வித்தியாசம் தெரியுதா? புரியுதாடி கண்ணே? அப்ப ஈக்குவல் அப்படின்னா இந்த வார்த்தை மறக்கவே கூடாது. எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸ், எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸ். அந்த எக்ஸாக்ட்லின்ற வார்த்தை அவ்வளவு முக்கியமான வார்த்தை. எல்லாரும் என்னன்னா டூ செட்ஸ் ஹேவிங் சேம் எலிமெண்ட்ஸ் இஸ் கால்ட் கிடையாது, எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸ். புரியுதுங்களா? அதே மாதிரி சேம் நம்பர் ஆஃப், அப்ப ஈக்குவலன்ட்ல நம்பர் மட்டும் தான் சேமா இருக்கும். புரியுதுங்களா? நம்பர் மட்டும், அதுல போர் இருந்தா இதுலயும் போர் இருக்கும், அதுல த்ரீ இருந்தா இதுலயும் த்ரீ இருக்கும். ஆனா அந்த ப்ராப்பர்ட்டி எதுக்குள்ளயும் வருது, ஈக்குவல் செட்ஸ்குள்ளயும் வருது. சரியா? புரியுதா? இப்ப நம்ம ஒரு திங்கிங் கார்னர் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் தர பாருங்க, பார்த்துட்டு இத சொல்லணும். இப்ப கம்பேர் பண்ணலாம் டிக்கண்ணுங்களா, ரைட்டுங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் இது கவனிங்க, நல்லா கவனிக்கணும் டிக்கண்ண, கவனிச்சுட்டு சொல்லணும். இது என்ன செட்டு, இது என்ன சிம்பிள் கண்ணா? எம்டி செட். வெரி குட்ரா கண்ணா. இது என்ன சிம்பிள்? எம்டி செட். எம்டி செட்டுக்கு எப்படி போடுவோம்? Either we will write like this or this. இல்லையா? இந்த ரெண்டு சிம்பிள்ல ஏதாவது ஒரு சிம்பிள் போடுவோம். அப்ப எம்டி அப்படின்னா இதுல நோ எலமெண்ட்னு அர்த்தம். இல்லையா? இதுல என்ன அர்த்தம்? நோ எலமெண்ட் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? நோ எலிமெண்ட். அப்ப இதுல எலிமெண்ட் இல்ல. இதுல என்ன இருக்குது? ஒரு எலிமெண்ட் இருக்குது, ஜீரோன்ற எலிமெண்ட் இருக்குது. புரியுதா? இது என்னது? சிங்கிள் டான் செட். இதுவும் என்னது? சிங்கிள் டான் செட். புரியுதுங்களா டிக்கண்ணே? புரியுதா? அப்ப இத நம்ம ஈக்குவல் செட், ஈக்குவலன்ட் செட்ஸ்னு சொல்ல முடியுமா? இப்ப முத இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்து சொல்லுங்க. முத இது ரெண்டு கம்பாரிசன் சொல்லுங்க நீங்க. இதுல எம்டி, ரைட்டா? இப்ப சப்போஸ் இத செட் ஏன்னு எடுத்துக்கோங்க. இது என்னது? எம்டி. அடுத்தது பின்னு இதை எடுத்துக்கோங்க, ரைட்டா? அடுத்து இதை என்ன எடுத்துக்கலாம்? சீன் எடுத்துக்கலாம், ரைட்டுங்களா? இப்ப இந்த டூ செட்ஸ் ஆர் செட் டு பி அப்படின்னு சொல்லி இருக்கோம் நம்ம. புரியுதுங்களா? டூ செட்ஸ் ஆர் செட் டு பி ஈக்குவல். அடுத்த டூ செட்ஸ் ஆர் செட் டு பி ஈக்குவல் அண்ட் டூ செட்ஸ் ஹேவிங் சேம் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸ், டூ செட்ஸ் ஹேவிங் எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸ். இந்த வார்த்தையை திரும்ப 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 சொல்லணும். சொன்னீங்கன்னாதான் உங்க மனசுல பதியும். இத கொஞ்ச நேரம் நான் டைம் தரேன், திங்க் பண்ணிட்டு எனக்கு என்னன்னு சொல்லுங்க. ஈக்குவல் செட்ஸா, ஈக்குவலன்ட் செட்ஸா? எந்த ரெண்டு செட்டை எடுத்தா அது வந்து ஈக்குவலண்டா வரும், இல்ல எந்த ரெண்டு செட்டை எடுத்தா அது ஈக்குவலா வரும் அப்படின்னு கொஞ்ச நேரம் ஒரு டைம் தரேன், கொஞ்ச நேரம் திங்க் பண்ணிட்டு சொல்லுங்க. யோசிச்சாச்சாடா கண்ணா? யோசிச்சாச்சாடா கண்ணே? பாப்பு இப்ப எதை வச்சு நம்ம ஈக்குவல் ஈக்குவல் சொல்றோம்? ரெண்டுக்கும் ஒரு காமன் ப்ராப்பர்ட்டி சொன்ன. என்ன காமன் ப்ராப்பர்ட்டி? ஈக்குவலுக்கும் ஈக்குவலண்ட்டுக்கும் ஒரு காமனா வரும் சொன்னேன். எதை வச்சு நம்ம ஈக்குவல் செட்ஸ் எல்லாம் ஈக்குவலண்ட்னு சொன்னோம்? சொல்லுங்க டிக்கண்ணு. புக்கு பக்கத்துல இருக்கு தானம்மா, ரெஃபர் பண்ணி சொல்லுங்க. ஈக்குவலுக்கும் ஈக்குவல் சொல்லுமா? சொல்லுமா? என்ன இப்ப இது நல் செட், நல் செட்டோட வெரி குட் ராகண்ணா. யார் சொன்னது ஜீரோன்னு? தேவத. அதுக்கேமா அவ்வளவு தயக்கமா சொல்ற? அழகா சொல்லிருக்கமா, போல்டா பேசுமா? கார்டினல் நம்பர் என்ன? ஜீரோ. அப்ப நல் செட்டோட கார்டினல் நம்பர் ஜீரோ, ரைட்டா? அடுத்தது என் ஆஃப் பி. கார்டினல் நம்பர்ன்றது எத்தனை எலிமெண்ட்ஸ் இருக்கு, ஹவு மெனி எலிமெண்ட்ஸ் ஆர் தேர் அப்படின்னு சொல்றதுதான் கார்டினல் நம்பர். இதுல எத்தனை எலிமெண்ட் இருக்கு? One element. One element is there in set B. அடுத்தது n of c. What is the cardinal number of n of c? One. Element. How many element? So, இது வந்து symbol இந்த இடத்துல. புரியுதுங்களா? அப்ப நம்ம வந்து டூ செட்ஸ், டூ செட்ஸ்னே படிச்சுட்டோம். இங்க மூணு செட்டை கம்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. All the sets. அப்ப மூணையும் முத கம்பேர் பண்ணுங்க.
கம்பேர் பண்ணிட்டு சொல்லணும். அப்ப பாருங்க கார்டினல் நம்பர் சேமா இருக்கா மூணுலயோ? நோ மேம். நோ நோ மேம். சோ n ஆஃப் a இஸ் புரியுதுங்களா நாட் ஈக்குவல் டு n ஆஃப் b புரியுதுங்களா? அதே மாதிரி n ஆஃப் b யும் n ஆஃப் c யும் ஈக்குவலா இருக்கு. பட் நமக்கு எப்படி வரணும் ஆக்சுவலா இந்த இடத்துல n ஆஃப் a ஈக்குவல் டு n ஆஃப் b ஈக்குவல் டு n ஆஃப் c வந்தா நம்ம என்ன செட்டுன்னு சொல்லி இருப்போம். Neither equal nor equivalent புரியுதாடி கண்ணு? இது ஈக்குவலும் கிடையாது ஈக்குவலண்டும் கிடையாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன்னா மூணையும் கம்பேர் பண்றோம். அதனால இங்க டூ செட்ஸ் ஒன்னு ரெண்டு செட் கம்பேர் பண்ணி சொல்லலாம். ஆனா இவங்க மூணு செட்டு கொடுத்துருக்காங்க. அதனாலதான் நான் சொன்னேன் செட்ஸ் வருது, இது புளூரல்ல வருது அப்படின்னு சொன்னேன். புரியுதுங்களா? நம்ம வந்து படிக்கும் போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு செட்டை கம்பேர் பண்ணணும்ன்றதுக்காக அவங்க சொல்றாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இங்க மூணு செட் இருக்கு, மூணு செட்டையுமே கம்பேர் பண்ணணும். ஒன்னா எப்படி இருக்கணும்? சேம் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸா இருக்கணும், எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸா இருக்கணும். ரெண்டுமே இதுல இல்ல, ரைட்டுங்களா? அதனால என்ன சொல்லணும்? த கிவன் செட்ஸ் ஆர் நைதர் ஈக்குவல் நாட் ஈக்குவலண்ட். சரியாடி கண்ணே, புரிஞ்சுதா புரியலையா? இப்ப ஏவையும் பியையும் கம்பேர் பண்ணுங்களேன். இப்ப இது தேவை, இவ்வளவுதான் ஆன்சர், இதுதான் ஆன்சர். இத உங்களோட நாலேஜுக்காக சொல்றோம். ஏயையும் பியையும் கம்பேர் பண்ணா ஏதாவது கிடைக்குதா? கிடையாது. இதுவே என்னது? இதுவே என்னது? நைதர் ஈக்குவல் நாட் ஈக்குவலண்ட். சரி, நைதர் ஈக்குவல் நாட் பியையும் சியையும் கம்பேர் பண்ணுங்க. என்ன செட்? பியையும் சியையும் கம்பேர் பண்ணுங்க. மேம் ஈக்குவலண்ட். வெரி குட் ராகனா தேவதர்ஷன். ஈக்குவலண்ட். Bயும் கம்பேர் பண்ணா ஈக்குவல். சரி, அடுத்தது Cயையும் Aவையும் கம்பேர் பண்ணா நைதர் ஈக்குவல் நார் ஈக்குவல். புரியுதாடி கண்ணே? அப்ப Bயும் Cயும் கம்பேர் பண்ணா மட்டும். ஆனா அவங்க மூணையும் தான் கேட்டிருக்காங்க, அதனால இதுதான் ஆன்சர். புரியுதுங்களா? புரியுதா புரியலையா? மூணையும் கேட்டிருக்காங்க, மூணு செட்ஸையும் கேக்குறாங்க, ரைட்டுங்களா? அதனால ரெண்டு செட்டும் கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது டெஃபினிஷன், இன்னொன்னு பிகினிங்ல. அதாவது ஆக்சுவலா ரெண்டு செட்டும் வருது, மூணு செட்டு நாலு செட்டுன்னு வந்தாலும் நமக்கு இதுதான் கம்பாரிசன். எக்ஸாக்ட்லி த சேம் எலிமெண்ட்ஸா இருக்கணும், இல்ல சேம் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸா இருக்கணும். ரெண்டு ப்ராப்பர்ட்டியுமே இதுல சாட்டிஸ்ஃபை ஆகல. அதனால இது என்னது? நைதர் ஈக்குவல் நார் ஈக்குவலண்ட். நார் ஈக்குவலண்ட். புரிஞ்சுதா அடி கண்ணுகளா? புரிஞ்சுதா புரியலையா? ரைட்டா? அதனால கொஞ்சம் மறுபடி கிளாஸ் முடிஞ்சாலும் மறுபடி புக் எடுத்து வெரிஃபை பண்ணி பார்க்கணும். இதே மாதிரி நீங்க வந்து கிரியேட் பண்ணுங்க க்வெஸ்சன்ஸ். புரியுதுங்களா? டு யூ ஃபாலோ எவ்ரி ஒன் ஆஃப் யூ? அதனால நைதர் ஈக்குவல் நார் ஈக்குவலண்ட்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, அந்த ப்ராப்பர்ட்டி முத ஈக்குவலண்ட்டுக்கு பாக்குறோம், சேம் நம்பர் ஆஃப் எலிமெண்ட்ஸா இருக்குதானா? அது இல்ல. அப்ப சேம் நம்பர் இல்லன்னு உடனே ஈக்குவலே கிடையாது. ஈக்குவலண்ட்டுக்கு வந்துருச்சுன்னா நீ ஈக்குவல்குள்ள செக் பண்ணிருக்கலாம். ஈக்குவலண்ட் வரலன்னாலே முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த ஈக்குவலண்ட் ப்ராப்பர்ட்டி ஈக்குவல்குள்ள வரும். புரியுதுங்களா? புரிஞ்சுதா புரியலையா? ரைட் அடி கண்ணு. வெரி குட், தேங்க்யூ சோ மச் ராகனா. நம்ம நான் அடுத்தது பாக்கலாம்.